இவனுக்கு ஸ்கூலுக்கு வராதுக்கு நம்ம வீட்டை தேடின்னு வரதாக்குது. வீட்டுல போய் சொன்னாதான் அடிச்சு ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க போல. மச்சான் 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 நான் போட்டா மச்சான் மச்சான் சுரா சுரா நான் போறேன் பாரு. சுரா சுரா மச்சான் இவரு வேற எங்க சார் மச்சான் ஸ்கூல்ல வந்து போன் பண்ணி நேரா மச்சான் மச்சான் அப்படியே சார் போன் பண்ணா பேச வந்துடுறேன். ஹலோ சார். டேய் உனக்கு ஸ்கூலுக்கு வர ஐடியாவே இல்லையா உனக்கு? சார் இங்க காலையில இருந்து செம்ம மழை சார், வெளியவே வர முடியல சார். இங்க மழை எதுவும் இல்லையா? வீடியோ கால் பண்ணி பார்க்கலாம் சார். இங்க செம்ம மழை சார். இது பாருங்க சார், சவுண்ட் கேட்க போது பாருங்க சார். கேக்குதுப்பா நல்லா கேக்குதுப்பா. இந்த கிளம்பி வரும்பா உங்க வீட்டாண்டா. சார் நீங்க வராதீங்க சார். இப்போ ஒருத்தர் பையில வரும்போது மரம் வந்து செத்துட்டார் சார். சார் உங்களுக்கு ஒண்ணுனா தாங்க முடியாது சார். அப்ப நீ என்னைக்கு தான் போய் ஸ்கூலுக்கு வருவா? சார் மழை நீ நிக்கிற மாதிரி தெரியல சார். எப்படியும் ஒரு 10 நாள் பெய்யும் சார் மழை. வெளியவா வர முடியல சார். எனக்கு படிக்கணும்னு ஆசை தான் சார். என் நிலம் பாத்தீங்களா சார், ரொம்ப கஷ்டமாக சார் எனக்கு. கண்டிப்பா நான் வந்துடுறேன் சார். 10 நாள் கழிச்சு வந்துடுறேன் சார். 10 நாள் கழிச்சா? சரிப்பா வைப்பா நான் பாத்துக்கிறேன். சரிங்க சார், கண்டிப்பா வந்துடுறேன் சார். நானே திறறேன் சார். உங்களை போன எத்தனை பேரை பார்த்தோம் தெரியுமா? பாத்துருப்ப எனக்கு ஜித்து காட்டுற நீ மச்சான் சுரு மச்சான். சுரு மச்சான் சுத்தியாப்பா. மிச்ச மீதி ஆள் இருந்தா துப்பு சீக்கிரம் ஓடி போறான்.